Hi everyone, Janath from Janath Wings. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்மளோட சேனலில் டர்மரிக் மில்க் வந்து நம்ம எப்படி செய்ய போகிறோம் தான் காமிக்க போகிறேன். அது மட்டும் இல்லாமல் இதில் 2 ஸ்பெஷலான ஒரு சீக்ரெட்டான இன்க்ரீடியன்ட் தான் நான் ஆட் பண்ண போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த டர்மரிக் மில்க் செய்கிறதுக்காக ஃபஸ்ட்டு நம்ம வந்து மிளகு வந்து முழுசாக எடுத்துக்கலாம். இதை வந்து இடித்து நம்ம எடுத்துக்கணும். இது ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் இந்த மாதிரி இடித்து போடும்போது தான் இதோட காரம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதர்வைஸ் ஆல்ரெடி இருக்கிற பவுடர் நீங்கள் எப்போவுமே யூஸ் பண்ணாதீங்க. இப்போ 1 கிளாஸ் மில்க் நான் வந்து எடுத்திருக்கேன். அதில் வந்து நம்ம பெப்பர் வந்து இடித்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஏலக்காய் ஒரு 5 to 6 ஏலக்காய் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இதுவும் நல்லா வந்து இடித்து எடுத்துக்கோங்க, ஓகேங்களா? ஸோ நல்லாவே கொஞ்சம் நல்லா இடித்து ஆட் பண்ணிக்கோங்க. இதை வந்து நீங்கள் வந்து காஃப் அண்ட் கோல்டு, ஸோ உங்களுக்கு வந்து தொண்டை கரகரப்பாக இருக்குது, ஸோ இந்த சமயத்தில் இந்த மில்க் நீங்கள் எடுத்துக்கும்போது எல்லாமே உங்களுக்கு அப்படியே க்யூர் ஆகும். எடுத்தோடனே டக்குன்னு மெடிசன் யூஸ் பண்ணாதீங்க. எந்த சளியாக இருந்தாலும் சரி எதுவும் வெளியே வராது. ஸோ இதுவும் வந்து நம்ம பாலில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த பால் வந்து நல்லா கொதிக்க விட்டுருக்கோங்க. நல்லா ஆகும். இப்போ வந்து நம்மளுடைய ஹல்தி, நம்மளுடைய டர்மரிக் பவுடர் வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்ல பால் வந்து கொதிக்கணும். அப்போ தான் வந்து இது குடிக்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து ஒரு 3 days கண்டினியூஸாக நீங்கள் எடுத்துக்கோங்க. உங்களோட காஃப் அண்ட் கோல்டு எல்லாமே க்யூர் ஆகிடும். நான் இப்போ தான் குடிச்சிட்ருக்கேன். என்னோடய வாய்ஸ்லேயே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் எனக்கு கோல்டு இருக்குன்னு. ஸோ கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ஓகேங்களா? ஸோ வந்துட்டு இது யூஸ்வலாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நமக்கு கோல்ட் அண்ட் காஃப் வரும்போது தான் இது குடிக்கணும்லாம் அவசியம்லாம் இல்லை. நீங்கள் நார்மலாகவும் குடிக்கலாம், பட் இது ரொம்ப ஹீட் ஏறும். ஸோ அதுக்காக டூ days ஒன்ஸ் 3 days ஒன்ஸ் நீங்கள் அந்த மாதிரி கூட எடுத்துக்கலாம். ரொம்ப நல்லது. இம்யூனிட்டி பவர் நம்மளுக்கு இன்க்ரீஸ் ஆகும். நமக்கு வந்துட்டு இப்போ யூஸ்வலாக வந்து சளி காய்ச்சல் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக வின்டர் சீசன் வர்றதை விட சம்மரில் தான் ஜாஸ்தியாக வரும். சூட்டு சளின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால ரொம்ப சூடாகிடுச்சுனா கூட நம்ம அந்த வேர்க்கிறனால அதனாலேயே நமக்கு சளி வரும். ஸோ நீரெல்லாம் நிறைய கோத்தனால. ஸோ இந்த மாதிரி பாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் ஸ்டீமும் எடுத்துக்கோங்க. ஆவி பிடிக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ தலையில் நீர் கோத்துருந்தா கூட நமக்கு எல்லாம் தலையிலேருந்து எல்லாம் தனியும் வெளியே வந்துடும். ஸோ இந்த மில்க் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு நினைக்கிறேன். கண்டிப்பாக இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாேருக்கும் வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள் என்னோடய வீடியோவை. என்னோடய வீடியோ நீங்கள் புதுசாக யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். ஸோ இந்த அளவுக்கு வந்து நல்லா கொதித்து வரணும். இதை நீங்கள் யூஸ்வலாக வந்து நிறையா வந்து சில பேர் சொல்லுவாங்க பவுடர் பண்ணி நீங்கள் ஒரு பாக்ஸில் போட்டு வைக்கலாம். ஸோ அந்த மாதிரியெல்லாம் பண்ணாதீங்க. உங்களுக்கு அப்பப்போ தேவைக்கு மட்டும் நீங்கள் இந்த மாதிரி பவுடர் பண்ணி ஆட் பண்ணுங்கள். அப்போ தான் இதோட ஸ்பைசினஸ் நல்லாவே உங்களுக்கு வந்துட்டு அப்சர்வ் பண்ண முடியும். இப்போ நம்ம ஒரு கிளாஸில் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளுடைய டர்மரிக் மில்க் வந்து ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக இது நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் உங்களுக்கு ஹனி வேணால் நீங்கள் ஹனி ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா ஜாங்கிரி பவுட்ரு வந்து நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஸோ வந்துட்டு கரும்பு சர்க்கரைன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அதை வந்து நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். அவ்வளோதான். இது மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம குடிக்க ஆரம்பிச்சிடலாம். என்னோடய சேனல் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா ஜனத் விங்ஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். தேங்க்யூ, பபாய்.